ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு MUSA கவர்மெண்ட் எக்ஸாம். நடப்பு நிகழ்வுகளில் நம்ம February 5 மற்றும் 6 வந்து என்னெல்லாம் முக்கிய நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அணு விசையாழிகளுக்கான உதிரி பாகங்களோட இந்தியாவின் முதல் சப்ளையராக யார் மாறியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஆசாத் பொறியியல் நிறுவனம். அணு விசையாழிகள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த நியூக்ளியர் டர்பைன் இருக்குல்ல, ஸோ அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு அதோட உதிரி பாகங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு இந்தியாவிலேருந்து சப்ளை பண்ண ஒரு நிறுவனமாக ஆசாத் பொறியியல் நிறுவனம் வந்து மாறியிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா டிஜிட்டல் இந்தியா வந்து அந்த டிஜிட்டல் இந்தியா பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஒரு நடமாடும் வாகனத்தை வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. கார்பன் பயன்பாடு மற்றும் சேமிப்பு பற்றிய G20க்கான சர்வதேச கருத்தரங்கு எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெங்களூரில். எதுக்காக? கார்பன் பயன்பாடு மற்றும் சேமிப்பு பற்றின G20யின் சர்வதேச கருத்தரங்கு பெங்களூரில் நடந்தது. இதை யார் ஆர்கனைஸ் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா NTPC, நேஷ்னல் டர்பைன் பவர் கார்ப்பரேஷன் சொல்லுவோம், அதுதான். ஸோ உலகின் மிகவும் பிரபலமான பிரதமர் பட்டியல் 2023 வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து நமது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்து 78% வாக்குகளோட வந்து முதலிடத்தில் வந்து இருக்கிறாங்க. மேரோ ரூக் மேரோ சந்தாத் திட்டம் வந்து எங்கே அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிக்கிமில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தமிழாக்கம் பார்த்தோம்னா ஒரு மரத்தை நட்டு ஒரு மரபை விட்டு விடுங்கள் அப்படிங்கிற திட்டம் சிக்கிமில். 36வது சூரஜ்குண்ட் சர்வதேச கைவினை பொருட்கள் மேளா வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹரியானாவில் ஃபரிதாபாத்தில் வந்து நடக்குது. இந்த இது வந்து கைவினை பொருட்கள் இருக்குல்ல, அந்த பாரம்பரிய கைவினை பொருட்கள் எல்லாம் கண்காட்சிக்கு வந்து வைப்பாங்க. அடுத்த FAM 2 மானியத்தை பெற்ற அனைத்து பிரிவுகளிலும் மின்சார வாகனங்கள் விற்பனையில் முதலிடம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா மகாராஷ்டிரா, அடுத்தது கர்நாடகா, அடுத்த இடத்துல தமிழ்நாடு இருக்குது, நெக்ஸ்ட்டு குஜராத், அப்புறமா ராஜஸ்தான். இதான் வந்து முதல் 5 இடங்களில் இருக்குது. FAM 2 அதாவது இது வந்து என்னென்னா ஃபாஸ்டர் அடாப்ஷன் அண்ட் மேனுஃபேக்சரிங் ஆஃப் எலக்ட்ரிக் அண்ட் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ் இன் இந்தியா. ஸோ இதில் இருந்து மானியம் வந்து கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி மின்சார வாகனங்கள் விற்பனையில் வந்து இந்த 5 மாநிலங்கள் வந்து முதல்ல தரவரிசை பட்டியலில் ஃபஸ்ட்டு மகாராஷ்டிரா, அப்புறம் கர்நாடகா இருக்குது, அப்புறம் தமிழ்நாடு, தென் குஜராத், ராஜஸ்தான். MV கங்கா விஹார் அப்படிங்கிற ஒரு மிதக்கும் உணவகம் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பீகாரில் காந்திகட் பாட்னா அப்படிங்கிற இடத்துல தான் MV கங்கா விஹார் அப்படிங்கிற மிதக்கும் உணவகம் வந்து ரிஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. IFFCOவின் 5வது நானோ உர ஆலை. அது வந்து இந்த IFFCO அப்படின்னா என்னென்னா இந்தியன் ஃபார்மர்ஸ் ஃபர்டிலைசர்ஸ் கோஆப்ரேட்டிவ்னு சொல்லுவாங்க. அதோட நானோ 5வது நானோ உர ஆலை வந்து எங்கே இது பண்ணியிருக்காங்கன்னா ஒடிசாவில் வந்து பண்ணியிருக்காங்க. சேவ் வெட்லேண்ட்ஸ் கேம்பெயின் அப்படிங்கிற பிரச்சாரம் வந்து எங்கே துவக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா கோவா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா சதுப்பு நிலங்கள் பாதுகாப்புக்காக இந்த பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க கோவாவில். சேவ் வெட்லேண்ட்ஸ் கேம்பெயின் அப்படிங்கிறது. நாலந்தா மகாவிகாரா அருகில் சர்சிலா கிராமத்தில் தர்சிங் குளத்திலிருந்து 1200 ஆண்டுகள் பழமையான சிலைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த 1000 ஆண்டுகள் பழமையான சிலைகள் வந்து மகாராஷ்டிராவில் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம். இங்கே வந்து நாலந்தா மகாவிகாராவில் சர்சிசா கிராமத்தில் இருக்கக்கூடிய தர்சிங் குளத்தில் வந்து ஒரு 1200 ஆண்டுகள் பழமையான சிலைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா NTPC லிமிடெட் வந்து ATD சிறந்த விருதுகள் 2023 வந்து வாங்கியிருக்காங்க. யார் அப்படின்னா நம்ம நேஷ்னல் தெர்மல் பவர் கார்ப்பரேஷன் தான் ATDயோட சிறந்த விருதுகள் 2023 வந்து வாங்கியிருக்காங்க. ATD அப்படின்னா என்ன அப்படின்னா அசோசியேட் ஆஃப் டேலண்ட் அண்ட் டெவலப்மெண்ட்டை தான் வந்து ATDன்னு சொல்கிறாங்க. யார் வின் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா NTPC வந்து வாங்கியிருக்காங்க. சரியா? ATD சிறந்த விருதுகள் NTPC வந்து வாங்கியிருக்காங்க. உலக குத்துச்சண்டை தரவரிசை பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் இடத்துல வந்து கஜகஸ்தான் இருக்குது, அப்புறமா உஸ்பெகிஸ்தான், 3வது இடத்துல இந்தியா இருக்குது, அதுக்கப்புறமா அமெரிக்கா, துருக்கி. இது வந்து முதல் 5 இடங்களை வந்து பகிர்ந்துருக்கு. 3வது கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு போட்டி எங்கே நடக்க இருக்குது அப்படின்னா குளிர்கால விளையாட்டு போட்டினால ஜம்மு காஷ்மீரில் வந்து நடக்க இருக்குது. பிரபல பின்னணி பாடகி வாணி ஜெயராம் அவர்கள் வந்து அவர்களோட மரணம் வந்து நிகழ்ந்திருக்கு. 3 முறை வந்து தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா 2023 பத்ம விபூஷன் அவார்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து இவங்க மட்டும்தான் வந்து வாங்கியிருந்தாங்க, வாணி ஜெயராம் அவர்கள். பெண் பிறப்புறுப்பு சிதைவுக்கான பூஜ்ய சகிப்புத்தன்மைக்கான சர்வதேச தினம் வந்து February 6 வந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த வருஷத்தோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் வித் மென் அண்ட் பாய்ஸ் டு டிரான்ஸ்ஃபார்ம் சோஷியல் அண்ட் ஜெண்டர் நார்ம்ஸ் டு எண்ட் ஃபீமேல் மியூட்டிலைசேஷன் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வருஷத்தோட தீமாக வந்து இருக்குது.
ஆல் தி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.